வடிவமைப்பு மாறிக்கிட்டே இருக்கும். வாய் மாறி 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 சின்ன சின்ன துகள்களாக ஸ்டோர் ஆகும். எப்போவுமே மழையில் நனைஞ்சாலும் சரி சளியை வெளியேற்ற தான் செய்யும். மழையில் நனைஞ்சா இம்யூனிட்டி கூடும். பழங்கள் சாப்பிட்டா உடனே சளி பிடிக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு தவறான கருத்து இருக்குது. வணக்கம், நான் குஹிலர் மகாலட்சுமி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு சளி. சளி எப்படி உருவாகுது, அதை எப்படி ரெக்கவர் பண்ணிக்கிறது, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா தெரியும், சளி எது மூலமாக வெளியே வருது? மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும். ஆனால் நம்ம விடுறோமா? கண்டிப்பாக இல்லை. ஒரு தும்மல் போட்டுட்டாலே உடனே நம்ம என்ன பண்ணுறோம்? மருந்தோ மாத்திரையோ இல்லை கஷாயமோ வச்சு கொடுத்து அந்த நோயை கிளியர் பண்ணிடுறோம். அப்படி கிளியர் பண்ணிடுறோமா? கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இங்கே என்ன நடக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம லங்ஸ் எப்படி இருக்கும்னா சின்ன சின்ன காற்றுப்பைகள் நிறைஞ்சதாக இருக்கும். இதில் தான் நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்ணிவிட்டு கெட்ட காத்தான கார்பன் டை ஆக்சைடை வெளியே கொண்டு வர்ற வேலையை தான் லங்ஸ் செய்யும். இப்போ இந்த ப்ராசஸ் சிறப்பாக நடக்கணும்னா லங்ஸு நல்ல சுத்தமாக இருக்கணும். சளி வெளியே வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு மருந்தோ மாத்திரையோ ஏதோ ஒன்று போட்டு உள்ள அடக்கிறோம். அடக்கணுன்னே என்ன நடக்குதுன்னா சப்ரஸ் ஆகும். சப்ரஸ்னால் இப்போ வடிவமைப்பு மாறும். இப்போ நல்லா தெரியும், நீங்கள் வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க. நாள் அப்படியே உடம்பு வார்மாக இருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் சளி வரும், தண்ணியாக கொட்ட ஆரம்பிக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே மருந்தை ஊற்றிடுவோம். இப்போ இங்கே என்ன நடக்கும்னா இந்த திரவ நிலையில் வெளியேறதுல சளி இது அதோட வடிவமைப்பை மாற்றி திடமாக மாறிக்கும். அதாவது கொஞ்சம் கட்டியாக மாறும். தொடர்ச்சியாக நம்ம மருந்து எடுக்க எடுக்க அதோட வடிவமைப்பு மாறிக்கிட்டே இருக்கும். வாய் மாறி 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 சின்ன சின்ன துகள்களாக ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது ட்ரை ஆகிடும். சளி ரொம்ப ட்ரை ஆகி இப்போ நம்ம லங்ஸில் உள்ள ஹோல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடப்பட்டுகிட்டே வரும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நம்ம வீட்டில் மாவு சலிக்கிற சல்லடை இருக்குல்ல, இப்போ இந்த சல்லடையில் உள்ள ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சிட்டு மாவு சலிச்சா வருமா? கண்டிப்பாக வராதில்ல. அப்படித்தான் நம்ம என்ன பண்ணுறோம்? சப்ளிமெண்ட்ரி எடுத்து எடுத்து அந்த ஹோல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்றோம். கொஞ்ச நாள் கழித்து நமக்கு என்ன ஆகும்? மூச்சு திணறல் ஆகும். அதாவது லங்ஸில் ஆக்சிஜன் சப்ளைமெண்ட்டு சரியாக வேலை செய்யாது. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? இங்கே அந்த லங்ஸ் நல்லா வேலை செய்ய விடாமல் அந்த மருந்தை கொடுத்து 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 லங்ஸை நிரப்பிடுறோம் கழிவுகளால். அதனால் அதால் சுவாசிக்க முடியல. இது உடனே நடந்துடாது. அப்படியே சிறுக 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 அடைச்சிக்கிட்டே வந்தோம்னா லங்ஸை அப்படியே அந்த ஹோல்ஸ் எல்லாம் நிரம்பி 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 லங்ஸ் வேலை செய்யாமல் போயிடும். அப்போ தான் நமக்கு மூச்சு திணறல்னு ஒரு நோய் வரும். அந்த நோய்க்கு பேர் என்னென்னா வீசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பர்மனெண்ட் நோய். அதாவது நம்ம சாதாரண கழிவை அடக்கணும்னா அது நிரந்தர நோயாக கன்வெர்ட் ஆகுது. இதுக்கு எந்த மருந்து மாத்திரையும் கிடையாது. இதுக்கு வீசிங்க்கு இன்ஹேலர் மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். எந்த ஒரு கழிவுகளையுமே நம்ம அடக்கக்கூடாது. இப்போ உதாரணமாக நமக்கு டெய்லி மலம் வருது இல்லையா, காலையில் யாராவது மலம் போக வேணான்னு சொல்லிட்டு மருந்து சாப்பிடுவோமா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அது டெய்லி போகலைன்னா எவ்வளோ பிரச்சனைங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ மலக்குடலோட கழிவு மலம் அது வெளியே வரணும். அதே மாதிரி தானே நுரையீரலுக்கும் கழிவுகள் இருக்கும். வடிவமைப்பு தான் வேறு, கலர்கள் தான் வேறு, ஸ்மெல்லு தான் வேறு. ஆனால் கழிவுங்கிறது ஒன்று தானே. அப்போ அந்த கழிவுகள் வெளியே வர்றது நல்லதா, உள்ளே இருக்கிறது நல்லதா? எந்த ஒரு இயல்பையும் அடக்கக்கூடாது. அது வெளியே வந்தால் தான் அந்த உறுப்பு கிளியர் ஆகும். சளிங்கிறது எப்போவுமே உருவாகிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ இருக்கிற பொல்யூஷனால் மட்டும் சளி உருவாகிறது இல்லை. ஒரு சீதோசன நிலையிலிருந்து இன்னொரு சீதோசன நிலைக்கு போகும்போது, அதாவது இப்போ சம்மர்லேருந்து வின்டருக்கு மாறும்போது, இப்போ இந்த சம்மரில் சேருது இல்லையா கழிவு, அந்த எல்லாத்தையும் வின்டருக்கு தயாராகிறதுக்காண்டி உடம்பு வெளியேற்றும். அதனால தான் அந்த காலகட்டத்தில் சளிகள் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. சளி பிடிக்காதுங்க, சளி வெளியேறுங்க. எல்லாருமே சளி பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறோம். சளிங்கிறது ஒரு கழிவு. எப்படி நமக்கு யூரின், மோஷன், வியர்வை இது மாதிரி சளி லங்ஸில் உருவாகிற ஒரு கழிவு. இது எது மூலமாலாம் உருவாகும்னா புகைகள் மூலமாக, காற்றில் உள்ள தூசி மூலமாக, தண்ணி மூலமாக. தண்ணி கொஞ்சம் மாற்றி குடித்தா சில பேருக்கெலாம் சளி பிடிக்கும். அன்றாடம் சாப்பிட்றோம் இல்லையா உணவுகள், இது ஒவ்வொரு உணவுலேருந்தும் சளித்தன்மை பிரியும். எப்படின்னா சூடான ஒரு பொருள் சாப்பிட்றோம், அந்த சூட்டுலேருந்தும் சளிகள் பிரியும். அதே மாதிரி நல்ல சில்லுன்னு சாப்பிட்டோம்னாலும் சளிகள் பிரியும். உடம்புக்கு ஒரு மிதமான டெம்பரேச்சர். அதனால தான் சொல்லுவாங்க ரொம்ப சூடாக குடிக்காத, ரொம்ப சில்லுன்னு குடிக்காத அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு காரணம் என்னென்னா உடம்புக்கு ஒரு டெம்பரேச்சர் இருக்குது. இந்த டெம்பரேச்சரில் கொடுத்தோம்னா தான் கழிவுகள் அதிகமாக சேராமல் நம்ம பார்த்துக்க முடியும். ஏன்னா இப்போ நுரையீரலில் கழிவுகள்ங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா நம்ம சுவாசிக்கும் போதும் உள்ளே தூசி போய்கிட்டே இருக்கும். அப்போ லங்ஸ் அந்த கழிவுகளை ஃபில்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நடக்க தான் செய்யும்.
ஆனால் என்னென்னா ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நம்ம என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து ஃபாலோஅப் இருக்கு இல்லையா, அதை வந்து கரெக்டாக செய்யணும். எப்போ கழியை வெளியேற்றணும்னு உடம்பு முயற்சி செய்யுதோ அப்போ அலோ பண்ணிட்டீங்கன்னா லங்ஸ் வந்து தன்னை கிளியர் பண்ணிக்கும். கிளியர் பண்ண விடாமல் நம்ம தொடர்ச்சியாக வந்து உள்ள அது கழிவை சேர்க்குற மாதிரியான ஒரு விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அதால் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான், அதுக்கப்புறம் தாங்காது. அதனால தான் மூச்சு திணறல் உண்டு பண்ணுது. அடுத்து எல்லாருக்கும் ஒரு தவறான ஒரு கருத்து இருக்குது. என்னென்னா பழங்கள் சாப்பிட்டா உடனே சளி பிடிக்குது. இப்போ பழம் சாப்பிட்டா சளி பிடிக்குதுன்னா பழம் நம்ம எப்போ சாப்பிட்டாலும் நமக்கு சளி பிடிக்கும். இப்போ பழம் சாப்பிட்டு சளி பிடிச்சிருச்சு உங்களுக்கு, இப்போ நீங்கள் சளி முடிஞ்ச உடனே பழம் சாப்பிடுங்க, உடனே உங்களுக்கு சளி பிடிக்காது. ஏன்னா உள்ள கழிவு வெளியில் வந்துருச்சு, ஃபுல்லானா தானே அது வெளியே தள்ளும். பழங்கள்ங்கிறது எளிமையான ஒரு டைஜஷன், அதாவது சீக்கிரமே செரிச்சிரும். இந்த செரிக்கிறதுனால என்ன ஆகுனா உடம்புல வந்து இம்யூனிட்டி லெவல் கூடும். இம்யூனிட்டி லெவல் கூடின உடனே நம்ம உடம்புல கழிவை தூக்கி வெளியில் போடுறதுக்கு உடம்பு முயற்சி செய்யும். யூரின் மோஷனுக்கு அடுத்து உடம்புலேருந்து ஈஸியாக வெளியேற கழிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நுரையீரல் கழிவு. இப்போ இந்த கழிவை வெளியேற்றுறதுக்கு உடம்பு இம்யூனிட்டி கிடைச்ச உடனே சளியாக வெளியேற்றும். மலையில் நனைஞ்சா சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே மலையில் நனைஞ்சாலும் சரி சளியை வெளியேற்ற தான் செய்யும். மலையில் நனைஞ்சா இம்யூனிட்டி கூடும், மலையிலலாம் நல்லாவே நனையலாம். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா மலையில் நனையாத, மண்ணில் கை வைக்காத, மண்ணிலெலாம் நல்லா கையை வச்சாதாங்க நமக்கு இம்யூனிட்டி லெவல் கிடைக்கும். எதுலேயுமே ஒரு போராட்டம் இருக்கணும். போராட்டம் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ நம்ம உடம்புல இம்யூனிட்டியை வந்து ஃபைட் பண்ண விடணும். ஃபைட் பண்ண விடாமல் அதுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்து எளிமைப்படுத்திட்டிங்கன்னா இது வேலை செய்கிற இதோட வேலை என்ன, அந்த ஃபைட்டர்ஸோட வேலை என்னங்கிறதே அதுக்கு தெரியாமல் போயிடும். நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தின்னு ஒன்று இருக்கும். இந்த எதிர்ப்பு சக்தி என்ன வேலை செய்யும், உள்ளே நமக்கு ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதை எதிர்த்து போராடி ஜெயிக்கும். இப்போ இந்த வேலையை செய்ய விடாமல் தான் நம்ம ஒரு சப்ரஷன் ஒன்று கொடுக்கும்போது என்ன நடக்கும், இந்த எதிர்ப்பு சக்தி வந்து தான் வேலை என்னங்கிறதே கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டு வரும். அதுதான் ஃப்யூச்சரில் நமக்கு பெரிய வியாதியாக கொண்டு போய் விடும். ஸோ சளி வந்தால் அதை அலோ பண்ணுங்கள். சளிங்கிறது நல்லது தான், உடம்புல வந்து வெளியேற ஒரு கழிவு, அதை வெளியேற விட்டால் தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அடக்குனா சகலமும் அடங்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதாவது உடம்புல உள்ள அத்தனை பிரச்சனைகளும் உருவாகிறதுக்கு மூல காரணம் என்னென்னா நம்ம சளியை அடக்கிறது தான். சளி பிடிச்சவங்கள்ட்ட பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க, மருந்து சாப்பிட்டா ஒரு வாரத்தில் போயிரும்பா, மருந்து சாப்பிட்லன்னா 7 நாளில் போயிருப்பான்னு சொல்லுவாங்க. அதனால் சளியை அலோ பண்ணுங்கள். இந்த கழிவை அலோ பண்ணிட்டீங்கனாலே உடம்பு வந்து சுவாச பிரச்சனைகளே இல்லாமல் போகும். அப்புறம் வந்து உடம்புல வந்து ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராப்ளங்களும் வந்து இல்லாமல் போகும். உடம்பு நல்லா சுவாசிக்கும். சளியை வெளியே விட்டால் தான் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். வேறு ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.